சிபி ஆர் ஆர்சிசிபி மெயின் சப்ளையோட அவுட்புட்டில் யூஸ் பண்ணுங்கள். இங்கே நம்ம ஆர்சிசிபி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபியூச்சரில் வீடியோ அப்டேட் பண்ணுறோம். ப்ராப்பர் எர்த்திங் பண்ணுங்கள். அப்போ தான் ஆர்சிசிபி நல்லா ஒர்க் ஆகும். முடிஞ்ச வர ஒயரிங்கில் ப்ராப்பரான கலர் கோடு யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டேப் யூஸ் பண்ணியாவது இண்டிகேட் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபியூச்சரில் ஃபால்ட் ட்ரேஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம இல்லாட்டி வேற ஒரு டெக்னீஷியன் போகும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். நிறையா இதெல்லாம் கஷ்டப்பட்டுருக்கோம். அதனால தான் உங்களுக்கு இப்போ அதை சொல்கிறோம். அதுக்கடுத்து எப்போதுமே டிஸ்ட்ரிபியூஷன் போர்டில் டெஸ்டிங் பண்ணி கஸ்டமர் முன்னாடி காட்டிடுங்க. நாங்கள் இப்போ ஒயரிங் தான் பண்ணியிருக்கோம். பின்னாடி அவங்களுக்கு டெஸ்டிங்கே காட்டுற வீடியோ போடுறோம். அதுக்கடுத்து இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ஒர்க் சம்மந்தமான டவுட் இருந்தாலும் எலக்ட்ரிக்கல் கொட்டேஷன் தேவைப்பட்டாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.